ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்னுடைய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே மறக்காமல் போயிட்டு டப்பன்ட்டு ஸ்ரீமஞ்சு vlogs அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோடு இல்லாமல் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட ஃபாலோ பண்ணாதவங்க இப்போவே போய் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்னியுடைய வீடியோ என்னங்கிறது வந்துட்டு என்னோடய டைட்டில் பார்த்து தம்ப்நெயில் பார்த்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதாச்சும் நியூ ஜெர்சியில் வந்துட்டு 2 நாளைக்கு பயங்கரமான ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் நடந்துச்சு. ஸோ அதோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணோன்னு நீங்கள் பார்த்தீங்களாங்க. இது வந்துட்டு தேர்ஸ்டே, அதாச்சும் மிட் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்துட்டு ஸ்னோ அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஒரு 1 ஹவரில் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இந்த இடம் வந்துட்டு ஸ்னோ வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுவும் வார்னிங் கொடுத்ததுனால என்ன ஆகிடுச்சுன்னா ஒரு ரொம்ப தீர்க்கமான நம்பிக்கை எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும் இந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷமும் ஸ்னோ என்ன ஆகிடுச்சுன்னா நியூ ஜெர்சியில் ரொம்பவே ஏமாத்திருச்சு. இப்போ வரும் அப்போ வரும்னு நினச்சி கடைசி வரைக்கும் லைட்டாக தான் கொஞ்சம் அப்படியே ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மட்டும்தான் விழுந்துச்சு. பட் அதான் இந்த வருஷம் வேண்டி ஃபஸ்ட்டு ஸ்னோவே பயங்கரமாக வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு எப்படி ஸ்னோ விழுந்துட்டுருக்குது பாருங்கள். அண்ட் இப்போ நீங்கள் யோசிக்கலாம் குடுடுகு எங்கே அப்படி சொல்லிட்டு அவங்க வந்துட்டு தூங்குறாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு இது என்னோடய என்ஜாய்மெண்ட் டைம். ஸ்ரீதர் வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ நான் வந்துட்டு ஜாலியாக கீழே உட்காந்து ஸ்னோவில் விளையாண்டுட்டு இருந்தேன். நீங்களே இப்போ பாருங்கள். ஸ்லோ அம்மா, ஸ்லோ அம்மா. சரணம் எங்க போறா? ஓகே, க்ளோஸ் யுவர் ஐ. இரு அம்மா 2 பேரும் ஐஸ் க்ளோஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓகேவா? மாமி சொல்கிற வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது. வெயிட். ஓகே, ஓப்பன் யுவர் ஐ. Slow. Wow. Slow. Don't jump. Slow. நமக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஸ்னோ பார்க்குறப்ப. குழந்தைங்களுக்கு சொல்லவே வேணும். அண்ட் குடுடுகு வந்துட்டு காலையில் நான் தெரியாமல் சொல்லிட்டேன். அதில் இருந்துட்டு எப்போ ஸ்னோ வரும், எப்போ விளையாடலான்னு சொல்லிட்டு படுத்தி எடுத்துட்டாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்கள மறுபடியும் வந்துட்டு ஜாலியாக வெளியே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் இவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதே சந்தோஷம் அவங்கள்ட்ட பார்த்தேன் அன்றைக்கி நான். ஓகே பா இரு. என்னதுமா? இங்க வா. பாரு, அவ கை ஹோல்ட் பண்ணிட்டு ஸ்லோவா வா. ஸ்லோ. ஸோ ஸ்னோவில் விளையாடிட்டே இருந்தோம். அண்ட் அதனால் டைம் போனதே தெரியலை. ரொம்ப பசியும் வந்துருச்சு. ஸோ குடுடுகு என்ன பண்ணால் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன சொல்லி அவங்கள கன்சோல் பண்ணேன்னா, அதாச்சும் நைட் வந்துட்டு ஸ்ரீதர் ஆஃபீஸ் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம விளையாடலாம் குட்டிமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் பேக்கிங்காகவே ரொம்ப யம்மியான, அதோட ரொம்ப சிம்பிளான அண்ட் ரொம்ப குயியாக இருக்கிற ஒரு ப்ரௌனி தான் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னலான்னு பார்த்துடலாம் வாங்க. 1/2 கப் ஆல் பர்பஸ் ஃப்ளார், அதாச்சும் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/4 கப் அன்ஸ்வீட்டன்ட் கோகோ பவுடர் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்ம எப்போதும் ரெகுலராக யூஸ் பண்ணுற சுகர் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு 1 கப்.
அண்ட் ஒரு ஹாஃப் கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கணும். ப்ரௌன் சுகர் என்ன பண்ணுன்னா அந்த ஒரு எக்ஸ்ட்ரா டின்ட் ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த ப்ரௌனீஸ்க்காக. அதுக்கு தான் இது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கூட சொல்லலாம் ப்ரௌனிக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ், அப்புறம் 3 முட்டை அண்ட் நான் இன்றைக்கி வந்துட்டு 200 grams ஆஃப் செமி ஸ்வீட் சாக்லேட் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இது செமி ஸ்வீட் பிடிக்கலைன்னா யூ கேன் சப்ஸ்டியூட் வித் டார்க் சாக்லேட்ஸ், இல்லைனா யூ கேன் மேக் இட் வித் என்னது மில்க் சாக்லேட்ஸ் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற அன்சால்ட்டட் பட்டர் வந்துட்டு ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா செமி ஸ்வீட் சாக்லேட் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம மெல்ட் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு ஐதர் நீங்கள் மைக்ரோவேவ் ப்ரிஃபர் பண்ணலாம், இல்லைனா டபுள் பாயிலிங் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணலாம். பட் எனக்கு என்னென்னா நான் வந்துட்டு எப்போதுமே டபுள் பாயிலிங் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுறது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவில் 1-2 தடவை நான் வச்சப்போ எனக்கு வந்துட்டு அதில் அவ்வளோ பர்ஃபெக்ட் அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கல அண்ட் ஒரு மாதிரி பேர்ன் ஆகிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த டபுள் பாயிலிங் வந்துட்டு ரொம்ப ஈஸிங்க, வேறு எதுவும் கிடையாது. ஒரு சாஸ் பேனில் நல்ல வாட்டர் பாயில் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு பவுலில் நம்மளோட சாக்லேட்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் டபுள் பாயிலிங். இப்போ நான் இதோடய என்ன பண்ணியிருக்கோன்னே நான் எடுத்து வச்சுருக்கிற ஹாஃப் கப் பட்டர் இருக்கு இல்லையா, அதையும் நான் இதோட ஆட் பண்ணிடுறேன். அவ்வளவுதான். ஸோ இது என்ன ஆகுனா அந்த வாட்டர் பாயில் ஆக என்ன ஆகுனா அந்த சாக்லேட்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மெல்ட் ஆயிரும். இப்போ இந்த சாக்லேட்ஸ் மெல்ட் ஆகிருக்க டைமில் வந்துட்டு நம்ம அடுத்தது பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிரானுலேட்டட் சுகர், அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர்ஸ் அண்ட் 3 எக் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு ஒவ்வொரு எக்காக நம்ம வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா விஸ்கர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா க்ரீமியாக ரொம்ப சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி நல்லா நீங்கள் அதை பீட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையாங்க, ஸோ அதை வந்துட்டு இந்த எக் பேட்டரோடு சேர்த்து நல்லா ஈவனாக நீங்கள் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எடுக்க போகிறோம். அதாச்சும் ஒரு சிஃப்டர் எடுத்துருக்கிறேன். அதில் ஆல் பர்பஸ் ஃப்ளாரையும் கோகோ பவுடரையும் நல்லா சிஃப்ட் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா அந்த குட்டி குட்டி லம்ப்ஸ் இல்லாமல் இருக்கணும், அதுக்காக தான். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் மிக்சரோட நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட எக் அதுக்கப்புறம் சாக்லேட் பேட்டர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் உடனே ஒன்று மட்டும்தான், ரொம்ப ரஃப் மிக்ஸ் உங்களுக்கு தேவையே இல்லை. இதில் சாஃப்டாக கட் அண்ட் ஃபோல்டில் பண்ணுறதே ரொம்ப நல்லது. அவ்வளவுதான், நம்மளோட ப்ரௌனி பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு ஒரு 8 inch செராமிக் ட்ரே எடுத்துருக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு நல்லா பட்டர் வச்சுட்டு க்ரீஸ் பண்ணியாச்சு. நான் இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் பட்டர் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு ப்ரௌனி வந்துட்டு பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை லிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா என்னாங்கன்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நான் பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நம்மளோட ப்ரௌனி பேட்டர் இருக்கு இல்லையா, உள்ளே வந்துட்டு அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஈவனாக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும், அவ்வளவுதான். அண்ட் அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி 2 தடவை டேப் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஏர் பாக்கெட்ஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய அவனை வந்துட்டு 350 ஃபாரன்ஹீட்க்கு வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாச்சும் ஒரு 5 minutesக்கு. அண்ட் பேக்கிங் டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா அதே 350 ஃபாரன்ஹீட் 25 to 30 minutes. ஒரு டூத்பிக் வச்சுட்டு உள்ளே ப்ரிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாவாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5 minutes எக்ஸ்ட்ரானாலும் வைங்க. அப்புறமும் இன்னும் மாவாக இருந்துச்சுன்னா மறுபடியும் இன்னொரு 5 minutes வைக்கலாம். ஈவனாக எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக எந்த ஒரு ஸ்டிக்கினஸ் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. இந்த ப்ரௌனி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு கூயி ப்ரௌனி. மேலே லேயர் வந்துட்டு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கூவியாக, அதாவது கொஞ்சம் சுவியாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒரு ப்ரௌனி வித் அ சைட் ஆஃப் ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா டேஸ்ட்டே வேறு லெவல். டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கேரண்டீடு இது ரொம்பவே பிடிக்கும். ஆஃப்டர்நூன் வந்துட்டு நல்லா விளையாண்டாச்சு. இப்போ நைட் டைம் பார்த்தீங்கன்னா 9 ஆகிடுச்சு. அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் ஜேடனும் வந்துட்டான். அதுக்கப்புறம் ஸ்ரீதரும் ஆஃபீஸில் இருந்துட்டு வந்தாச்சு. அதனால் செம்ம ஜாலி. அப்பவும் ஸ்னோ பார்த்திங்கன்னா பயங்கரமாக விழுந்துட்டு இருந்துச்சு. நல்ல காற்று கூட இருந்துச்சு. பட் குழந்தைங்க வந்துட்டு என்ஜாய்மெண்ட்னா ஒருத்தங்க ஸ்னோ மேலே தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஜேடனுக்கு போடு. ஐயோ
குட்டிமா இது ஏன் கம்மியா ஃபேஸ் என்னாச்சுமா கோல்ட் ஆயிடுச்சா தங்க அங்க போடு மாமா மேல போடு You can't catch me. ஏன் சோஸ் ஸோ இந்த ஸ்னோ ஸ்டாமில் பார்த்தீங்கன்னா 8 inches ஆஃப் ஸ்னோ வரைக்கும் எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. அண்ட் அன்றைக்கி குளிர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டுங்க. எனக்கெல்லாம் சுத்தமாக எனக்கு அந்த குளிர் தாங்கவே முடியாது. ஆனால் குடுடுகுவாக இருக்கட்டும், எல்லாம் இங்கே இருக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்க எவ்வளோ குளிர்னாலும் தாங்கிக்கிடுவாங்க. அதனாலே என்னவோ அந்த ஸ்னோ விழ யாருமே வீட்டுக்கு வர மாட்டேங்க. அதுலேருந்து குதித்து விளையாண்டுட்டே தான் இருக்கிறாங்க. அது ஒன்று விழுது இல்லை நாளைக்கு ஃபீவர் வந்துடும், கோல்டு வந்துடும், அந்த பயமே சுத்தமாக இல்லை. வீட்டுக்கு 3 பேரையும் பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளாடி எங்களுக்கு போதும்னு ஆயிடுச்சு. ஐயோ You okay? அது ஓகே வாட்டர் தான் மாமா மேல போடு இன்றைக்கி ரொம்ப குளிராக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் குடுடுகுக்கு வந்துட்டு சூடாக ஒரு கஞ்சி மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு பயறு கஞ்சி தான் ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. அண்ட் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு 100% வந்துட்டு வெயிட் கெய்னிங் ஃபுட் இது தான். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா 3/4 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அண்ட் அதோட 1/2 கப்பு பாசி பயிர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன் நான். அதோட ஒரு 3 பல் பூண்டு அண்ட் கொஞ்சம் ஜீரகம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா 1 கப் அரிசிக்கு வந்துட்டு 3 கப் தண்ணி நான் எடுப்பேன். ஆனால் இப்போ வந்துட்டு இதில் 3/4 கப் அரிசி இருக்குது அண்ட் 1/2 கப் வந்துட்டு பாசி பயிர் இருக்குது இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா 4.5 கப் தண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொழன்னு இருக்கணும், அப்போ தான் இது வந்துட்டு எடுத்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் போல் சால்ட் அண்ட் இதில் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் இதை போட்டு நல்லா ப்ரெஷர் பண்ணிக்கோங்க. அதாச்சும் குழஞ்சது ஒரு 6 to 7 விசில்ஸ் நீங்கள் வச்சா தான் அந்த பயிறு அரிசி இது எல்லாமே நல்லா குக் ஆகும். இப்போ கரெக்டாக 6 விசில்ஸ்க்கு அப்புறம் நான் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்களேன், அந்த பச்சை பயிறு, அதுக்கப்புறம் அரிசி அண்ட் பூண்டு கூட எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு குக் ஆகிருக்கணும். அப்போ தான், ஏன்னா நம்ம கொடுக்குறது வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் தட்டுப்பட்டுச்சுன்னா உடனே துப்பிடுவாங்க. ஸோ குடுடுகு பார்த்திங்கன்னா ரொம்ப பெக்யூலராக இருப்பாங்க. சாப்பிட்றப்போ ஏதாச்சும் அந்த ஜீரகம் அதை மாதிரி தட்டுப்பட்டால் கூட துப்பிடுவாங்க. இப்போ இதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பால், அதாச்சும் ஒரு 1/2 கப் பால் எடுத்துக்கோங்க. பால் விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப லிக்விடாக கொடுக்கணுன்னா இன்னும் நிறையவே பால் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கட்டியாக கொடுக்கணும், தயிர் சாதம் மாதிரி கொஞ்சம் மாதிரி கொடுக்கணுன்னா பாலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நம்ம கூட சாப்பிட்லாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நைட் டின்னர் இது. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு துவையல் இருக்குல்ல, தேங்காய் துவையல், அதை வச்சு சாப்பிடுவோம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சைடில் எது வேணாலும் வச்சு கொடுக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா எனக்கு மத்தியானம் வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் கறி பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ அதில் 1-2 சிக்கன் எடுத்து வச்சுட்டு அதுவும் இந்த கஞ்சியும் நைட் டின்னராக குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். இது வந்துட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு டைஜஷன் இருக்கும் அண்ட் நல்ல பீஸ்ஃபுல்லாக தூங்குவாங்க நைட்டில். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது தேர்ஸ்டே மார்னிங்கோட ஸ்னோ தான். இப்போ பாருங்கள், நான் டோர் ஓப்பன் பண்ணுறப்போ கால் கீழே பதிக்க முடியாது, ஏன்னா அவ்வளவு ஸ்னோ ஃபில் ஆகிடுச்சு. அண்ட் இப்போ இந்த ஸ்னோ விழுறப்போ என்ன ஆகும்னா, ஒரு சைடு வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நமக்கே நல்ல ஒரு ஃபன் அது. பட் ரொம்ப கஷ்டமான வேலை என்னென்னா, நம்ம கார் மேலே அப்புறம் அந்த ஃபுட்பாத்லலாம் நிறைய ஸ்னோ ஃபில் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அது க்ளீன் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம். அதுவும் என்ன ஆகும்னா, நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் எல்லா ஸ்னோவும் முடியட்டும் அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணுறேன்னு நினச்சா அது முடியாது. அப்பப்போ போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கார் மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணணும். எதுக்குன்னா பில்ட் ஆக என்ன ஆகும்னா, ஸ்னோ வந்துட்டு என்னாகும், ஐஸ் மாதிரி ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் அது மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது அண்ட் அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பாத்தில் இருக்கிறது அதெல்லாம் மெயின்டெனன்ஸ்லேருந்து வந்து க்ளீன் பண்ணிக்கிடுவாங்க. அந்த ஸ்னோ ப்ளோ வச்சுட்டோ இல்லை ப்ளோவர்ஸ் வச்சுட்டோ பண்ணிக்கிடுவாங்க.
பட் நம்ம காரை சுற்றி இருக்கிற அந்த ஸ்னோவெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீதரும் அப்புறம் எங்களோட நெய்பர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு அவங்க காரை வந்துட்டு அவங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்னோ ஷவர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரஷஸ்லாம் இருக்கும் அதை வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. Turn around. Yeah. Okay, come, let's go. Shall we go? Come. ஸோ இப்படி தாங்க எங்களோட ஸ்னோ டே இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தட் மீன்ஸ் நான் இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணுறேன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் இந்த ஸ்னோ என்ஜாய் பண்ணிங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். பாய்.